குருவே சரணம். நம்முடைய டாங்கி பார்க் அப்படிங்கிற இந்த ப்ராஜெக்டில் எங்களோடு சேர்ந்து நீங்கள் பணியாற்றணும், கழுதைகளை பற்றி தெரிஞ்சுக்கணும், கழுதைகளுக்கு உணவளிக்கணும் அப்படின்னு பிரியப்பட்டீங்கன்னா எங்களோடு சேர்ந்து நீங்களும் பணியாற்றலாம். கர்ணம் தப்பினால் மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த ஜாதகக்காரங்கிட்ட போய் சொன்னீங்கன்னா அந்த ஒரு மொழியை அடிக்கடி பயன்படுத்துவாங்க. மொத்தம் 11 கர்ணங்கள் இருக்குது. பூமியில் எத்தனை மனிதர்கள் பிறந்தாலும் அந்த 11 கர்ணத்தில் தான் ரொட்டேட் ஆகி பிறக்கணும். அப்பேற்பட்ட இந்த 11 கர்ணங்களில் தைத்தூலம் அப்படிங்கிற கர்ணத்திற்கான விலங்கு கழுதை. இந்த கர்ணத்தில் பிறந்தவங்க வாழ்க்கையில் முன்னேறணும், அவங்களுடைய கர்மா குறையணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது கழுதைகளுக்கு உணவளியுங்கள், கழுதைகளை பராமரியுங்கள். நன்றி.